வணக்கம் நேயர்களே, அம்மா யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்க இந்த சீரியஸ்ல கார் டிரைவிங் சம்பந்தமான அனைத்து தகவல்களையும், மேலும் கார் எப்படி யூஸ் பண்றதுன்ற அனைத்து தகவல்களையும் தொடர்ந்து வழங்க போறோம். ஸோ மறக்காம கார் டிரைவிங் சம்பந்தமா வரக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்க. இப்ப புதுசா ஒரு கார் டிரைவிங் பண்ண கத்துக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நீங்க எந்த மாதிரியான காரை ஓட்ட போறீங்க அப்படின்றத காரோட வெளியில இருந்து அதனுடைய நீளம் மற்றும் அகலத்தை ஒரு முறை அவுட்லுக் சர்வே பண்ணிக்கோங்க. நம்ம ஒவ்வொரு காரும் வந்து நீள அகலத்துல வித்தியாசப்படும். ஸ்லைட் டிஃபரன்ஸ் தான் இருந்தாலும் கண்டிப்பா வித்தியாசப்படும். ஸோ அதனால காரோட அவுட்ல இருந்து நீள அகலம் எவ்வளோ, நம்ம கார் எவ்வளோ நீளமா இருக்கு, எவ்வளோ அகலமா இருக்கு அப்படின்றத ஒரு முறை ஜஸ்ட் ஒரு அனுமானத்துல நீங்க வச்சு மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்ப நீங்க காரை ஓபன் பண்ணி உள்ள போங்க. காரை முதல்ல கீ போட்டு ஒரு ஆஃப் சைடு நீங்க திருப்பிட்டு நீங்க அந்த டோரோட லாக்கை இழுத்தீங்கன்னா டோர் வெளியே வரும். உங்களுக்கு அம்மா யூடியூப் சேனல் பயனுள்ள வகையில் இருந்ததுன்னா கீழே தெரியுற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். ஓகே நேயர்களே, இப்ப டோர் ஓபன் பண்ணி காருக்குள்ள வந்துட்டோம். இப்ப கார் முத ஓட்ட போறவங்களுக்கு அடிப்படையில பேசிக்கா ஒரு சில விஷயங்கள் மட்டும் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அது தெரியாம காரை எடுக்கவே கூடாது. அதுதான் இப்ப நீங்க பார்க்க போறது. இப்ப நீங்க அந்த டிரைவிங் ஸ்டேரிங் வீலுக்கு கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 3 பெடல் இருக்கும். நீங்க கீழே பாத்தீங்கன்னா தெரியும். இது எல்லாமே நம்ம காலால தான் ஹேண்டில் பண்ணணும். ஃபர்ஸ்ட் அது என்னென்னு பார்த்தலாம். இப்ப நீங்க ஃபர்ஸ்ட் பார்க்கறது தான் ஆக்சிலேட்டர், ஸ்பீடு போறதுக்காக நம்ம மெரிக்க வேண்டிய விஷயம். இது ரெண்டாவது பிரேக்கு, மூணாவது இருக்கிறது கிளர்ச்சின்னு சொல்லுவோம். கியர் போடும் போது மட்டும் யூஸ் பண்ணக்கூடிய, அப்புறம் லைட்டா பிரேக் பிடிக்கும் போது யூஸ் பண்ணக்கூடிய விஷயம். இங்க ஒரு விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்த ஆக்சிலேட்டரையும் இந்த பிரேக்கையும் உங்களுடைய வலது காலில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இந்த பக்கம் ரைட் ஹேண்ட் சைட்ல இருந்து இருக்கிற இந்த 2 பெடலையும் வலது காலில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அந்த கிளர்ச்சை உங்களோட லெஃப்ட் காலில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதை மட்டும் இப்போதைக்கு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நீங்க காருக்குள்ள நுழைஞ்ச உடனே கீழே தெரியுது பாத்தீங்களா, இந்த சீட்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட். இதை வந்து நீங்க டிரைவர் சீட்டை எப்பொழுதுமே நீங்க உள்ள என்ட்ரான உடனே நீங்க என்ன பண்ணணும்னா இந்த டிரைவர் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். கீழே இப்ப நான் காமிச்ச அந்த அந்த லாக்கை வந்து லைட்டா பிடிச்சி மேல தூக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து டிரைவர் சீட் வந்து இது தூக்குனீங்கன்னா டிரைவர் சீட்டை வந்து நீங்க முன்னுக்கும் பின்னுக்கும் இழுக்கலாம். நீங்க உள்ள போயிட்டு உக்காந்த உடனே இந்த கிளர்ச்சி பெடல், பிரேக் பெடல்லாம் காலுக்கு எட்டுற அளவுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளா நீங்க ஃபீல் பண்ற அளவுக்கு இந்த டிரைவர் சீட்டை முன்னாடியும் பின்னாடியும் எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் வேணுமோ. இப்போ உயரமானவங்களா இருந்தால் லைட்டா பின்னாடி தள்ளிக்குவாங்க. கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கிறவங்களா இருந்தால் அவங்களுக்கு கால் எட்டாதுன்றதுனால நீங்க முன்னாடி இப்படி தள்ளிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். டிரைவர் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டேரிங் வீல் உங்க கைக்கு நல்லா கம்ஃபர்டபுளா என்ற அளவுக்கு கம்ஃபர்டபுளா ஃபர்ஸ்ட் உங்களை உள்ள செட் பண்ணிக்கணும், உட்கார வச்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்க வந்து மீதி எல்லாத்தையும் கவனிக்கணும். ஏன்னா ஒரு டிரைவர் கம்ஃபர்டபுளா உள்ள உக்காந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு மற்ற விஷயங்கள் கம்ஃபர்டபுளா இருக்கும், ஓட்டுற விஷயம் எதுவா இருந்தாலும். சரிங்களா? சரி, இப்ப உள்ள போன உடனே நம்ம முதல்ல பார்க்க வேண்டியது இந்த ஹேண்ட் பிரேக். இதை நீங்க அந்த பட்டனை பிரஸ் பண்ணி லைட்டா மேல தூக்கி கீழே அழுத்துங்க. மேல தூக்கணுன்னே ஒரு சவுண்ட் வரும் உங்களுக்கு. அந்த சவுண்ட் வந்தோடனே கீழே அழுத்திங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மேனுவல் கியர். இப்ப ஆட்டோமேட்டிக் கியர் நிறைய வண்டியில வந்துடுச்சு, இருந்தாலும் மேனுவல் கியர் தான் அதிகமா இப்ப பயன்பாட்டில் இருக்கு. இதுல நீங்க கவனிக்க வேண்டியது இந்த பிக்சர். அந்த ஃபர்ஸ்ட் கியர், அதுக்கப்புறம் நேரா அதுக்கு கீழே 2வது கியர், அடுத்து 3rd, அடுத்து 4th, அடுத்து லாஸ்ட் 5th, 5th நேரா மேல பாத்தீங்கன்னா ரிவர்ஸ் கியர். இப்ப இது நியூட்ரலா இருக்கா அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா நீங்க அதை ஆட்டி பார்க்கும் போதே தெரியும். லைட்டா ஆடும், நல்லா சென்டர் பொசிஷன்ல இருக்கிறது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எந்த கியர்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. பட் நீங்க ஒரு 2-3 டைம் பழகிட்டீங்கன்னா அது ரொம்ப ஈஸியா வந்துடும். இப்ப கார் ஓட்ட போறவங்க முத தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த கியர் ஷிஃப்டிங். ஏன்னா கார் ஓட்டும் போது கியரை பார்த்து நம்ம கியர் போடக்கூடாது. அதனால ஒவ்வொரு டைமும் கியரை போடும் போது நம்ம இந்த லெஃப்ட் காலை நம்ம கிளர்ச்சியை அழுத்திக்கணும். ஃபுல்லா அழுத்திக்கிட்டு தான் நம்ம கியரை போடணும். அதே மாதிரி ஆக்சிலரேஷன் கொடுக்கும்போது காலை ஃபுல்லா மேல வச்சு கொடுக்கக்கூடாது, லைட்டா பெருவிரல்ல தான் கொடுக்கணும். பிரேக்கை நீங்க பெருவிரல்ல பிரஸ் பண்ணலாம், இல்ல ஃபுல்லா கூட பிரஸ் பண்ணலாம்.
இதை தெரிஞ்சுங்க. ஏன்னா ஆக்சிலேட்டர் நல்லா அழுத்திட்டீங்கன்னா வண்டி முன்னாடி ஓடி போயிடும். அதனால் பிகினர்ஸ் வந்து லைட்டாக ஆக்சிலேட்டரை பெருவிரலில் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் இப்போ கற்றுக்கிற வரைக்கும். ஓகே, இப்போ நீங்கள் கியர் போடுறத பற்றி இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாம். கிளர்ச்சியை நல்லா ஃபுல்லாக அழுத்திக்கிட்டு தான் நீங்கள் கியரை எப்போ போட்டாலும் போடணும். இந்த சென்ட்ரு புள்ளி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் கியரை ரிலீஸ் பண்ண உடனே கியர் ஷிஃப்ட் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த சென்டரில் ஓடியாந்து நின்றுக்கும். இப்போ நீங்கள் கியர் போடுறீங்க, ஃபஸ்ட்டு கியர் போடுறீங்க அப்படின்னா அந்த படத்தில் காமிச்சிருக்கிற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய லெஃப்ட் சைடு தள்ளி மேல் நோக்கி லைட்டாக தள்ளிங்கனாலே போதும். கிளர்ச்சியை ஃபுல்லாக நீங்கள் அழுத்தி இருக்கணும். இப்போ கிளர்ச்சியை அழுத்திட்டு தான் கியரை போடணும். இப்போ ஃபஸ்ட் கியர் போட்டிங்க அப்படின்னா கிளர்ச்சியை மெதுவாக நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க. மெதுவாக ரிலீஸ் பண்ணும் போது ஒரு குறிப்பிட்ட தூரம், ஒரு பாதி தூரம் வந்த உடனே வண்டி என்ன பண்ணுன்னா முன்னோக்கி லைட்டாக நகர ஆரம்பிக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, கீரோட ஃப்ரிக்ஷன் பாயிண்ட்டு, ஃபஸ்ட்டு கீரோட ஃப்ரிக்ஷன் பாயிண்ட்டு. ரொம்ப வேகமாக போயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிரேக் லைட்டாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பிரேக் அப்ளை பண்ணினா வண்டி வந்து நிற்கும். பிரேக் அப்ளை பண்ணாமல் நீங்கள் கிளர்ச்சியை முன்னோக்கி அழுத்தினாலும் வண்டி வந்து நிற்கும். ஸோ அந்த நீங்கள் என்ன கற்றுக்க வேண்டியது இப்போனா, ஃபஸ்ட் கியரில் வண்டி கிளர்ச்சியை ரிலீஸ் பண்ணும் போதே வண்டி மூவ் ஆக ஆரம்பிக்கும். நீங்கள் ஆக்சிலேஷன் வந்து குடிக்கவே தேவையில்லை. ஸோ இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுங்க. நல்லா போகுது, ரோடு ஃப்ரீயாக இருக்குன்னா ஃபஸ்ட்டு கியரில் அந்த கிளர்ச்சியை ரிலீஸ் பண்ணிட்டு லைட்டாக ஆக்சிலேஷன் கொடுக்கலாம், கொஞ்சம் மூவ் பண்ணுறதுக்கு கொடுக்கலாம். இது பிகினருக்கு இது. சரி, இப்போ ஃபஸ்ட் கியரில் வண்டி வந்து மூவ் ஆகுது, யாரும் இல்லை ரோட்டில் அப்படின்னா செகண்ட் கியர் போகிறதுக்கு கிளர்ச்சி நல்லா உள்ளே அழுத்திட்டு லெஃப்ட் சைடு நல்லா அதை லைட்டாக தள்ளி அப்படியே நீங்கள் மேலே இழுத்திங்கன்னா போதும். இப்போ வந்து நான் ஃபஸ்ட் கியர்லேருந்து ரிலீஸ் பண்ணுறேன். ரிலீஸ் பண்ணோடனே அது சென்ட்ரு பாயிண்ட்டுக்கு வந்து நிற்கிது பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் லெஃப்ட்டை தள்ளி செகண்ட் கியருக்கு தள்ளலாம். இல்லை நேரடியாக கூட நீங்கள் ஃபஸ்ட் கியர்லேருந்து ஃபுல்லாக லெஃப்ட்டை தள்ளி கையில் நல்லா லெஃப்ட்டை தள்ளி நேராக மேல் நோக்கி இழுத்திங்கன்னா செகண்ட் கியர் வந்துடும். இப்போ செகண்ட் கியர் போட்டதுக்கப்புறம் கிளர்ச்சியை ரிலீஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் லைட்டாக ஆக்சிலரேட்டரை பெருவிரலில் யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிங்கன்னா பிகினர்ஸ்க்கு வந்து வண்டி வந்து கண்ட்ரோலாக போகும். நீங்கள் ஃபஸ்ட்டு ஆக்சிலரேட்டர் எது, பிரேக் எது, கிளர்ச்சி எதுன்றதை நல்லா மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஏன்னா பிகினர்ஸ் எப்போயுமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆக்சிலரேஷன் கொடுக்குறதுல தப்பு பண்ணுறாங்க. பிரேக்குக்கு பதிலாக ஆக்சிலரேட்டர் அழுத்துவாங்க, இல்லை கிளர்ச்சி அழுத்துருவாங்க, வண்டி ஓடி போய் எதிரில் எங்கன்னா முட்டிக்கும். ஸோ இதை முதல்ல தெரிஞ்சுங்க. ஃபஸ்ட் கியர் செகண்ட் கியர் வரைக்கும் ஒரு 20-25 ஸ்பீட்லேயே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். கொஞ்சம் நல்லா ஓட்டி பழகணவங்களா இருந்தால் தேர்ட் கியருக்கு போகலாம். இப்போ ஃபஸ்ட் கியர்லேருந்து செகண்ட் கியர் எப்படி மூவ் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்து செகண்ட் கியர்லேருந்து லைட்டாக முன்னாடி தள்ளி தேர்ட் கியர் போகணும். இப்போ ஃபோர்த் கியராக இருந்தாலும் அதே போல் தான், கிளர்ச்சியை பிடிச்சி நேராக தேர்ட் கியருக்கு மேலே அப்படியே இழுத்தோம்னா அது ஃபோர்த் கியர் வந்துடும். ஃபோர்த் கியரில் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து அந்த ஸ்பீடோ மீட்டரில் குறைஞ்சபட்சம் 40லேருந்து 50க்கு மேலே அந்த ரேஞ்சில் போகும்போது தான் நீங்கள் ஃபோர்த் கியரை யூஸ் பண்ணணும். 50க்கு மேலே 55, 60 தாண்டுதுன்னா நீங்கள் ஃபிஃப்த்து கியரை யூஸ் பண்ணிக்கலாம். பட் பிகினர்ஸ் அவ்வளோ ஸ்பீடு எப்பயுமே போகாதீங்க. நீங்கள் வந்து ஒரு 30 to 40 ரேஞ்சே மெயின்டைன் பண்ணுங்கள். சரி, இப்போ இங்கே முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, இப்போ நீங்கள் வேகமாக போயிட்டுருக்கீங்க, குறுக்கால யாருன்னா வந்துட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு பிரேக்கை தான் அடிக்கணும். எடுத்தோடனே கிளர்ச்சி அடிக்கக்கூடாது. பிரேக்கை அடித்து வண்டி நிற்க போகிற டைமில் தான் கிளர்ச்சியை நீங்கள் என்ன பண்ணணும், பிரேக்கையும் கிளர்ச்சியும் அப்ளை பண்ணணும். இப்போ நீங்கள் ஆக்சிலேஷன் கொடுக்குறீங்க, குறுக்கல யாருன்னா வந்துட்டாங்க, பிரேக்கை நீங்கள் ஃபுல்லாக அழுத்திக்கலாம். ஸ்லோவாக அழுத்துங்க. டக்குன்னு அழுத்திங்கன்னா டக்குன்னு நிற்கும். ஸ்லோவாக பிரேக் அழுத்தினோடனே 2-3 டைம் விட்டு விட்டு அழுத்திங்கன்னா வண்டி நிற்கும். வண்டி நிற்க போகிற அந்த டைமில் தான் கிளர்ச்சி அப்ளை பண்ணணும். கிளர்ச்சி அப்ளை பண்ணலாம் வண்டி ஆஃப் ஆகிடும், ஏன்னா கியரில் இருக்குது. கிளர்ச்சி அப்ளை பண்ணி அப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கியரை ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நியூட்ரல் பண்ணிவிட்டு வண்டியை வந்து நீங்கள் நிறுத்தி பொறுமையாக என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்துட்டு கூட நீங்கள் எடுக்கலாம். இப்போ ஸ்பீடு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபஸ்ட் கியராக இருந்தால் ஒரு 10 to 15க்குள்ளே நீங்கள் உடனே மூவ் பண்ணி வண்டி கொஞ்சம் நேரம் ஆன உடனே நீங்கள் செகண்ட் கியருக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கணும். 25 வரைக்குமே கூட நீங்கள் பிகினர்ஸு செகண்ட் கியரில் மூவ் பண்ணலாம். 30 to 40 ரேஞ்சு வரும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா 30 கிராஸ் பண்ணும்போது தேர்ட் கியர் போட்டுங்க. 40 கிராஸ் பண்ணுதுன்னா ஃபோர்த் கியர் நீங்கள் அப்ளை பண்ணிங்க. அடுத்து இந்த லைட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து லைட்டிங் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் நைட்டில் வந்து இன்கேஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா லைட்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டை நீங்கள் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா லைட்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டை காரை நிறுத்தி ஃபஸ்ட்டு கற்றுக்குங்க. அதை டேர்ன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ லெஃப்ட் ரைட் எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் மேல் நோக்கி தள்ளினீங்கன்னா உங்களோட லெஃப்ட் இண்டிகேட்டர் எரியும். இப்போ பாருங்கள், நான் மேல் நோக்கி தள்ளுறேன், லெஃப்ட் இண்டிகேட்டர் உங்களுக்கு உள்ள க்ரீன் கலரில் எரியறது தெரியும் உங்களுக்கு. இதுவே வந்து அதை நான் கீழ் நோக்கி தள்ளுறேன் அப்படின்னா அதற்கு வந்து ரைட் இண்டிகேட்டர் எரியும். இப்போ நீங்கள் வலது பக்கம் திரும்புறதா இருந்தால் கீழ் நோக்கி தள்ளுங்க, இடது பக்கம் திரும்புறதா இருந்தால் மேல் நோக்கி தள்ளுங்க. இது போல் இண்டிகேட்டர் போட்டுட்டு தான் நீங்கள் எப்போ திரும்புறதா இருந்தாலும் திரும்பணும். இப்போ இதெல்லாம் வந்து மேனுவலாக நீங்கள் வந்து
பார்த்து கற்றுக்கணும் நீங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னா கார் நிறுத்தி வச்சுட்டு இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்க. ஏன்னா கார் ஓட்டின்னு போகும்போது ஏற்கனவே நீங்கள் இந்த ஆக்சிலேட்டர், பிரேக்கு, கிளர்ச்சி கண்ட்ரோல் யூஸ் பண்ணிவிட்டு கற்றுன்னு இருப்பீங்க ஃபஸ்ட்டு. ப்ளஸ் கியரை வந்து பார்க்காம போடணும். ஸோ அதிலே உங்கள் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டியது முன்னாடி நம்ம மிரர் பார்த்து வண்டி ஓட்டணும். இதெல்லாம் வந்து இருக்கும் போது இந்த லைட்டிங், வைப்பர் இதெல்லாம் வந்து நீங்கள் காரு ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ இது போல் கார் ஓட்டிட்டு போகிறீங்க, காரை நிறுத்துறீங்க அப்படின்னா கிளர்ச்சியை பிடிச்சிட்டு பிரேக் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஹேண்ட் பிரேக்கை ஃபுல்லாக நீங்கள் மேலே இழுத்து விட்டுடணும். அப்படி நிறுத்தினா உங்களுக்கு வந்து அந்த இண்டிகேட்டரில் வந்து பிரேக் அப்படின்ற இந்த சிம்பிள், ரெட் கலர் சிம்பிள், ஹேண்ட் பிரேக்கு யூஸில் இருக்குன்னா அந்த ரெட் கலர் சிம்பிள் வரும். அப்போ நீங்கள் தைரியமாக என்ன பண்ணலான்னா வண்டியை வந்து கிளர்ச்சியில் வந்து கீரை நியூட்ரலுக்கு தள்ளிட்டு கிளர்ச்சி நல்லா ஃபுல்லாக அழுத்திட்டு நியூட்ரலுக்கு கியரை தள்ளிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கிளர்ச்சியிலேருந்து பிரேக்லேருந்து காலை எடுத்துக்கலாம். இப்போ வண்டி எங்கேயும் மூவ் ஆகுது, முன்னாடியும் மூவ் ஆகுது, பின்னாடியும் மூவ் ஆகுது. அதே போல் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ண சொல்லியிருப்பேன். நீங்கள் ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணும் போது பிரேக்கில் காலை வச்சுக்கிட்டு ரிலீஸ் பண்ணுங்கள் பெரும்பாலும். ஏன்னா ஸ்லாப் மேடு பள்ளமாக இருக்கிற இடத்துல கார் நின்றுச்சுன்னா முன்னாடி பின்னாடி கார் போக வாய்ப்பு உண்டு. ஸோ ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ணும்போது எப்பயுமே பிரேக்கில் காலை வச்சுட்டு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கீரை இது போல் நியூட்ரல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வண்டியை நீங்கள் ஆஃப் பண்ணுங்கள். நீங்கள் நியூட்ரல் பண்ணிட்டு கிளர்ச்சி கொடுத்தீங்க, ஆக்சிலேட்டர் கொடுத்தீங்கன்னா வண்டி போகாது. நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். பட் நியூட்ரல் இருக்கா அப்படின்ட்டு பார்த்துட்டு நீங்கள் கொடுங்க. ஏன்னா திடீர்னு கியரில் இருந்துச்சுன்னா வண்டி முன்னோக்கி ஓட ஆரம்பிச்சிடும். ஸோ ஓகே, அவ்வளோதாங்க. பேசிக் பிகினர்ஸ்க்கு இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த 3 பெடல், ஆக்சிலேட்டரு, பிரேக்கு, கிளர்ச்சி. இதை ஃபஸ்ட்டு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிங்க. கிளர்ச்சியை வந்து லெஃப்டில் காலில் தான் யூஸ் பண்ணணும், பிரேக்கையும் ஆக்சிலேட்டரையும் ரைட் காலில் தான் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி மூவ் பண்ணும் போது ஃபஸ்ட்டு மிரரை பார்த்து மூவ் பண்ணுங்கள். நீங்கள் அதுக்கப்புறமா ரொம்ப கவனிக்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி என்ன வண்டி வருது அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சென்டர் மிரரில் ஜஸ்ட் ஒரு பார்வை ஓட்டின்னு போகும்போது ஜஸ்ட் இதே நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிக்கணும். ஃபஸ்ட்டு மூவ் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் ஒரு 2 நாள் 3 நாள் ஓட்டி பழகப்பட்டவங்களுக்கு வந்து இந்த மிரர் பார்க்க கற்றுக்குங்க. இந்த லெஃப்ட் மிரர், ரைட் மிரர் ப்ளஸ் சென்டர் மிரர் அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பார்வைக்கு தெரிகிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பின்னாடி என்ன வண்டி வருது, டிரைவர் சீட்லேருந்து உட்காந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி என்ன வண்டி வருது அது உங்களுக்கு தெரிகிற மாதிரி அந்த சென்டர் மிரர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம். கார் ஒரு 40 ஸ்பீடில் நீங்கள் மெயின்டைன் பண்ணியே ஓட்டுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஓட்டும்பொழுது அடிக்கடி நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த ரைட் மிரரை பார்த்து, இப்போ நீங்கள் போயிட்டே இருக்கிறீங்கன்னா ரைட் மிரரில் ரோட்டில் நம்ம எந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்றத நீங்கள் ரைட் மிரரில் பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு பைபாஸில் போகிறீங்க அப்படின்னா அந்த சென்டர் கோடு வெள்ளை வெள்ளையாக விட்டு அடிச்சிருப்பாங்க இல்லையா, அதை நீங்கள் ஓட்டின்னு போகும்போதே தெரியும். அந்த கோட்டை தாண்டி ரொம்ப ஏறி போனீங்கன்னா நடு ரோட்டில் போகிறீங்கன்னு அர்த்தம் பிகினர்ஸு. அப்போ நீங்கள் ரைட் மிரரில் பார்க்கலாம், அல்லது லெஃப்ட் மிரரில் இந்தாண்ட பக்கம் லெஃப்ட் சைடு எவ்வளோ தூரம் போயிட்டுருக்கோம், ரோட்டை விட்டு கீழே போகிறோமா இல்லை ரோட்டில் போகிறோமா அப்படின்னு பார்ப்போம். ஸோ எப்பவுமே நீங்கள் வந்து போகும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் பார்க்கணும், ரோட்லேருந்து ஒரு அடி தான் உள்ளே போகணும். ரொம்பவும் ஓரமாக போயிட்டீங்கன்னா வண்டி வந்து கீழே இறங்கிடும். அதே போல் ரைட் மிரரில் பார்த்தீங்கன்னா அந்த சென்டர் கோடுக்கு வெளியவே போகணும். சென்டர் கோடு மேலேயும் போகக்கூடாது, சென்டர் கோடை தாண்டியும் போகக்கூடாது. இது நீங்கள் அடிக்கடி பார்த்து, அப்புறம் சென்டர் மிரரில் பின்னாடி என்ன வண்டி வருதா அதையும் பார்த்து நீங்கள் ஸ்லோ பண்ணி ஒரு நாள் 2 நாள் இந்த பேசிக் டிப்ஸை மைண்டில் வச்சு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா கார் ஆஃப் பண்ணும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்பீடோமீட்டரை பார்க்கணும். காரை கிளர்ச்சி பிடிச்சி ஓரங்கட்டி நிறுத்திட்டு ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணணும். கண்டிப்பாக ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு தான் நீங்கள் காரை நிறுத்தி இறங்கும் போதும் நீங்கள் ஆஃப் பண்ணும்போது ஹேண்ட் பிரேக்கை போட்டுட்டு அதுக்கப்புறம் சாவியை நீங்கள் ஒரு திருப்பினீங்கன்னா வண்டியோட ஸ்பீடோமீட்டர் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடும். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் உள்ளே ப்ரெஸ் பண்ண மாதிரி இன்னொரு திருப்பினீங்கன்னா வண்டி சுத்தமாக ஆஃப் ஆகிடும். ஓகே நேயர்களே, இது நல்லா இப்போதைக்கு மைண்டில் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.